அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி. பாடல் 21. மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருண சங்களை செங்கை சகல கலாமையில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புழை ஆளுடையால் திங்களை நீலி செய்யால் வெளியால் பசும் பொன்கொடியே. அபிராமி தேவியே, நீ நித்தியமங்கலை, தனபாரங்கள் சிவந்த கலசத்தை ஒக்கும். நீயே மலைமகளாளவள். கரங்களில் நிறத்தோடு சங்குவளையல்கள், அவை அசைகின்ற போது சிவந்த கரங்களின் அழகோ பேரழகு. கலைக்கெல்லாம் தலைவியாகிய மயில் போன்றவள் நீ. கங்கை நதியின் வேகத்தில் அலைகள் உயர் எழுந்து அடங்கும். நீ சிவபெருமானது சடைமுடியில் அமர்ந்தாய். சிவபெருமானின் வாம்ப பாகத்தை நீ ஆட்கொண்டாய். நீ பொன்னிறம் படைத்த பிங்களை, நீ நீலிறம் படைத்த கௌரியமாவாய். செந்நிறமயமான லலிதாம்பிகை, வெண்ணிறமான விந்தியாதேவி, பச்சை வண்ண மாய உமாதேவி. பாடல் 22. கொடியே இளவஞ்சி கும்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மழையின் பரிமளமே பனிமாலிமையப்பிடி பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்கு பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. நீ கொடி போன்றவள், இளைய வஞ்சி பூங்குடிவை ஒத்தவள். காலமில்லாத காலத்தில் எனக்கு நீ பழுத்த திருவுருவானாய். வேதம் என்கின்ற நறுமலரின் மனமாக நீ இருக்கிறாய். பனிமலையாம் இமாலய பர்வதத்தில் குளிர்ந்த கால வெளியிலேயே ஆடி விளையாடும் யானையோ நீ. பிரம்மாதை தேவர்களை பெற்ற அன்னையே, பெருதைகள் தொடர் ஓட்டம். அடியேன் இவர்கள் மரணத்திற்கு பின்னால் மிகவும் பிறவாமல் இருக்கும்படி அடியேன்பால் கருணையுடன் எழுந்தருளி எனக்கு மறுபடியும் இல்லாதவாறு நீ செய்யவாயாக.